ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். 11th கியர் தமிழ் மோட்டார் சேனலுக்கு அன்போடு வரவேற்கிறேன். நேற்று நம்ம ஒரு ஹசார்ட் லைட் வீடியோ பண்ணியிருந்தோம். நல்லதே அந்த வீடியோ போயிட்டுருக்கு. அதில் நண்பர்கள் கேட்கக்கூடிய கேள்வி பார்த்திங்கன்னா, நிறைய பேர் கேட்டிருந்த கேள்வி, ஹசார்ட் லைட் போட்டால் இண்டிகேட்டர் பஸ்ஸரும் சேர்ந்து பிளிங்க் ஆகுது, அந்த பஸ்ஸரை எப்படி ஆஃப் பண்ணுறது அப்படி பற்றி கேட்டிருந்தாங்க. ஸோ அதுக்கு நம்ம ஒரு பஸ்ஸர் அடிஷனலாக வாங்கியிருக்கோம். இதை எப்படி கனெக்ட் பண்ணுறாங்க, ஹசார்ட் லைட் போடும்போது மட்டும் அது எப்படி கட் ஆஃப் ஆகுது அப்படிங்கிறத பார்க்கலாம். இப்போ நம்ம வண்டிக்கு போகலாம். இப்போ வழக்கமாக பார்த்தீங்கன்னா, இப்போ இந்த வண்டி நேற்று நம்ம ஹசார்ட் லைட் செட் பண்ண செட்டிங்கில் இருக்குது. வழக்கமாக ஒரு இண்டிகேட்டர் ஃப்ளாஷர் எல்லா பைக்லையும் பார்த்தீங்கன்னா இந்த இண்டிகேட்டர் ரிலேயில் தான் போடுவாங்க. அதை பற்றி கூட நம்ம ஒரு 1 இயர் முன்னாடி வீடியோ போட்டிருக்கோம். பார்த்தீங்கன்னா இந்த ஆரஞ்சு கலர் ஒயர் பாசிட்டிவில் பஸ்ஸருடைய ரெட் கலரை கொடுத்துருவாங்க. பிளாக் கலரில் லைட்டிங் ஒயரில் கொடுத்துருவாங்க. அப்படியே பஸ்ஸரை சொருகிடுவாங்க. ஸோ இதுதான் வழக்கமாக உள்ள நிகழ்ச்சி. இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம ஒரு இண்டிகேட்டர் போட்டுவிட்டு ஸோ இப்போ இண்டிகேட்டர் போட்டோட்டே பஸ்ஸர் பிளிங்க் பஸ்ஸர் சவுண்டு வர ஆரம்பிச்சிடும். அதே மாதிரி ஹசார்ட் லைட் போட்டிங்கன்னாலும் பஸ்ஸர் சவுண்டு வர ஆரம்பிச்சிடும். இப்போ நம்ம இதை எப்படி கட் பண்ண போகிறோங்கிறத பார்க்கலாம். இப்போ நம்ம இந்த பஸ்ஸரை இங்கிருந்து ரிமூவ் பண்ணிடலாம். பஸ்ஸர் ரிமூவ் பண்ணிட்டேன். ஹசார்ட் லைட் கனெக்ஷன்ஸ் அப்படியே இருக்குது. நீங்கள் ஹசார்ட் லைட் எந்த டைப்பில் போட்டிருந்தாலும் சரி, ஹசார்ட் லைட் கனெக்ஷன்ஸ் அப்படியே இருக்குது. இப்போ நம்ம என்ன பண்ணுறோம்னா, இப்போ கையில் ஏற்கனவே இது நம்மளுடைய வயரிங் வீடியோக்களில் டயோடு பிரிட்ஜ் அப்படின்னு காட்டியிருக்கோம். எப்படி செய்கிறதுன்னும் கொடுத்துருக்கோம். அந்த வீடியோடைய லிங்க்கும் நமக்கு இப்போ உங்களுக்கு இந்த வீடியோவில் கொடுத்துடலாம். இப்போ இதில் எல்லோ கலரில் இருக்கக்கூடிய 2 ஏசி இன்புட் அப்படின்னு சொல்லியிருக்கேன். அதே மாதிரி பார்த்திங்கன்னா இந்த வெளியில் வரக்கூடிய பிளாக் கலரும் ஒயிட் கலரும் கண்டென்சருடைய மைனஸ் ப்ளஸ் இரண்டும் பார்த்திங்கன்னா பாசிட்டிவ் நெகட்டிவ் என்ன அப்படின்னு சொல்லியிருக்கேன். இப்போ நான் என்ன பண்ண போகிறேன் அப்படின்னா, இங்கே இண்டிகேட்டருடைய ரியர் போர்ஷனில் இருக்கோம், நம்ம சீட்டுக்கு பேக் சைடில் இருக்கோம். இப்போ இந்த இண்டிகேட்டருக்கு போகக்கூடிய பாசிட்டிவ் லைன் லெஃப்ட் இண்டிகேட்டரில் ஒரு ஒயர் எடுத்துட்டேன், ரைட் இண்டிகேட்டரில் ஒரு ஒயர் எடுத்திருக்கேன். பார்த்தீங்கன்னா தெரியும், 2 ஒயர் எடுத்திருக்கேன், வேறு ஒன்றுமே பண்ணலை. லெஃப்ட் ரைட் இண்டிகேட்டருடைய 2 இண்டிகேட்டருடைய மெயின் லைன்லேருந்தும் ஒவ்வொரு துண்டு ஒயர் எடுத்திருக்கேன். சரி, அடுத்தது பார்த்தீங்கன்னா என்ன பண்ண போகிறேன்னா, இந்த டயோடு பிரிட்ஜ், இந்த டயோடு பிரிட்ஜுக்கு ஏசி கொடுக்க வேண்டிய லைன். இப்போ இதில் ஏசி கொடுத்துட்றோம். இந்த பக்கம் ஒரு ஒயர் எப்படி வேணாலும் கொடுக்கலாம். இந்த மஞ்சள் கலர் ஒயர் பொறுத்த வரைக்கும் ஏசி இன்புட்டு எப்படி வேணாலும் கொடுக்கலாம், நீங்கள் கொடுத்துட்றோம். ஓகே, அடுத்தது பார்த்திங்கன்னா இந்த டயோடு பிரிட்ஜில் இருந்து ஒரு மைனஸ் ஒரு ப்ளஸ் வெளியில் வருது. இப்போ நான் என்ன பண்ண போகிறேன்னா, இந்த இண்டிகேட்டர் பஸ்ஸருடைய மைனஸுக்கு மைனஸ் கொடுத்துட்றேன், இண்டிகேட்டர் பஸ்ஸருடைய ப்ளஸ்ஸுக்கு ப்ளஸ் கொடுத்துட்றேன். இப்போ நம்ம இண்டிகேட்டர் போட்டு பார்க்கலாம். இப்போ இண்டிகேட்டர் மட்டும்தான் போடுறேன். பஸ்ஸர் சவுண்ட் கேட்குறது உங்களுக்கு தெரியுது. ஆஃப் பண்ணுறேன், ரைட் இண்டிகேட்டர் போடுறேன், பஸ்ஸர் சவுண்ட் கேட்குது. ஆஃப் பண்ணிடுறேன். அப்படியே ஹசார்ட் லைட் போடுறேன். ஹசார்ட் லைட்ஸ் எரியுது பார்க்குறீங்க. பேட்ரி கொஞ்சம் லோவாக இருக்குது. வண்டி ஸ்டார்ட் பண்ணிக்கலாம். பின்னாடி காட்டு. இப்போ ஹசார்ட் லைட் எரியும் பொழுது பஸ்ஸர் அடிக்கலை. இப்போ ஹசார்ட் லைட் ஆஃப் பண்ண போகிறேன்.
இண்டிகேட்டர் போடுறேன். லெஃப்ட்டு ரைட். வீடியோ பார்த்துருப்பீங்க. இது நீங்கள் கேள்வி கேட்க கேட்க தலையை பிச்சுக்கிட்டு யோசிக்கிற மாதிரி இருக்குது ஒவ்வொரு விஷயங்களும். இந்த வீடியோ கூட யாரும் முயற்சி பண்ணியிருக்காங்களா தெரியல. இந்த டயோடு பிரிட்ஜ் அப்படிங்கிறது ரொம்ப சிம்பிள். லிங்கில் போயிட்டு அந்த வீடியோவில் அது கொஞ்சம் பெரிய வீடியோ. நீங்கள் அந்த டயோடு பிரிட்ஜுக்கான சர்க்யூட்டை மட்டும் பார்த்துக்கிட்டிங்கனாலே உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஆக மோட்டார் பொறுத்த வரைக்கும் இது முடியாது அது முடியாதுன்னா எதுவுமே இல்லை. கொஞ்சம் கஷ்டப்பட்டோம், கொஞ்சம் முயற்சி பண்ணோம்னா எல்லாமே முடியும். இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு புதியதாகவும் இருக்கும், பிடித்தும் இருக்கும். உங்களுக்கு தெரிந்த விஷயம் மற்ற நண்பர்களுக்கு பயன்படணும் அப்படின்னு நீங்கள் யோசிச்சிங்கன்னா நீங்கள் ஷேர் பண்ணுங்கள். உங்கள் சிவா 11th கியர் தமிழ் மோட்டார் சேனலுக்காக சாலை விதிகளை மதிப்போம், விபத்தில்லா தேசத்தை உருவாக்குவோம். நன்றி, பாய்.